Hello friends, நீங்கள் பார்க்குறது TalksByAshok சேனல். நான் உங்கள் அசோக் குமார். இன்றைக்கி நம்ம vlog வீடியோவில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வேறு லெவலான குக்கிங் பண்ண போகிறோம். என்ன குக்கிங்ன்றது ஆப்வியஸாக உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஆமாம் நண்பா, கிட்ஸ் ஃபேவரட், மென்ஸ் ஃபேவரட், லெஜண்ட்ஸ் ஃபேவரட் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சிக்கன் டிக்கா பீஸாவை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த பீஸாவை எப்படி செய்கிறோம், எப்படி சாப்பிட்றோன்றதை தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கடைசி வரையும் பாருங்கள். சரி, நம்ம தொணன்னு பேசாமல் டைரெக்டாக சிக்கன் டிக்கா பீஸாவை செய்ய ஆரம்பிக்கலாம். நண்பா, நம்ம பீஸா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பீஸாக்கு சாஸ் எவ்வளோ முக்கியமோ அதே அளவு பீஸா மாவு ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் எடுத்த உடனே நம்ம மைதா மாவு ஈஸ்ட் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஈஸ்ட்டை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மைதா மாவு பேச ஆரம்பிக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் மாதிரி ஈஸ்ட் ஊறினா தான் நம்மளுக்கு பீஸாக்கான மாவு ரொம்ப சூப்பராக வரும். ஈஸ்ட் ஊறுற கேப்பில் நம்ம சிக்கனை கழுவிட்டு வந்துடுவோம். சிக்கனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் பீஸாக தான் கட் பண்ணணும். பெரிய பீஸாக கட் பண்ணிங்கன்னா நம்ம பீஸாவுக்கு வந்து போட முடியாது. அதனால் ஷார்ட் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ போயிட்டு நம்ம கழுவிட்டு வந்துடுவோம். சிக்கனை கழுவுனதுக்கு அப்புறம் நம்ம பீஸாக்கு தேவையான மாவை ரெடி பண்ணிடலாம். ஏன்னா ஈஸ்டும் பாருங்க நம்மளுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அதனால நம்ம இப்ப போயிட்டு டைரக்டா மாவை பிசைய வேண்டியதான். ஓகே, நம்ம மாவை சூப்பராக பிசைஞ்சாச்சு. அடுத்தது நம்ம சிக்கனை மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள். கரம் மசாலா, கொரியண்டர் பவுட்ரு, கம்மீன் பவுட்ரு, ஜீரக பவுட்ரு, உப்பு, எலுமிச்சைப்பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இது வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். வாங்க போயிட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஓகே, நம்ம சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. அடுத்தது பீஸாக்கு தேவையான சாஸை ரெடி பண்ணுவோம் வாங்க. ஓகே நண்பா, இப்போ நம்ம சாஸை ரெடி பண்ணலாம். சாஸை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்தது பற்ற வச்சுக்கிறேன். பற்ற வச்சாச்சா? அடுத்தது 2 தக்காளியை போட்டுப்போம். அப்புறம் ஒரு வெங்காயத்தை 4 பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை போட்டுப்போம். நெக்ஸ்ட்டு 5 காஞ்ச மிளகாவோட நம்ம வச்சுப்போம். பிச்சு இதையும் போட்டுப்போம். இதை ஃபஸ்ட்டு நல்லா வேவட்டும். வேவனதுக்கப்புறம் நம்ம அரைச்சா நம்மளுக்கு சாஸ் ரெடி ஆகிடும். பீஸாக்கான சாஸ் ரெடி ஆகிற கேப்ல நம்ம ஏன் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு பீஸா டாப்பிங்ஸ்க்கான காய்கறி கட் பண்ணிட்டு வந்துடுவோம். பெருசா ஒன்றும் இல்லை, ஒரு கேப்சிகம், ஒரு வெங்காயம் எடுத்துருக்கோம். இதை ஃபர்ஸ்ட் கட் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. நம்ம பீஸா சாஸ்க்காக தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாலாம் தண்ணியில் போட்டு வேக வச்சோம் பார்த்தீங்களா? அதை எல்லாத்தையும் இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம்.
நம்ம எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்தாச்சு. இதை வானல்ல போட்டு நம்ம வதக்கினா நம்மளுக்கு சாஸ் ரெடி ஆயிடும். வாங்க போயிட்டு வதக்குவோம். பீஸாவோட சாஸை வதக்கிறதுக்காக முதல்ல வானலை சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றிப்போம். எண்ணெய் ஊற்றுறதுக்கு அப்புறம் பூண்டை போட்டு வதக்கிப்போம். அடுத்தது இந்த சாஸை ஊற்றுவோம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு. கலருக்காக கொஞ்சோடி காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுப்போம். உப்பு கொஞ்சம் போட்டுப்போம். அடுத்தது சர்க்கரை. கடைசியா டொமேட்டோ கெச்சப். எப்படிங்க ஊத்தணும்? ஊத்துறது தெரியலையே, எப்படி திறக்கணும்னே தெரியல. ஒரு வழியா திறந்தாச்சு. கெச்சப் கொஞ்சம் ஊத்திப்போம். ஓகே, நம்மளுக்கு சாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பீஸாக்கு தேவையான மாவு உருட்டிட்டு சிக்கனை வறுத்துட்டா நம்மளுக்கு பீஸா ரெடி ஆயிடும். வாங்க போயிட்டு அந்த வேலையை முடிப்போம். A few moments later. எப்பா ஒரு பீஸா செய்யறதுக்குள்ள அதை வாங்கியே சாப்பிடலாம் போல, அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, வீடியோன்னு வந்துட்டு அதெல்லாம் பார்க்க கூடாது. பீஸாக்கான மாவு நம்மளுக்கு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா புசு புசுன்னு சூப்பரா வந்திருக்கு. ஓகே, இதை நம்ம உருட்டிட்டு வந்துடலாம். மாவு உருண்டதுக்கு அப்புறம் இன்னும் நம்மள இருக்கிற ஒரே வேலை சிக்கனை வறுக்கிறது தான். ஏன்னா சிக்கன் டிக்கா பீஸாக்கு சிக்கன் இல்லைன்னா எப்படி? அதனால நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்காக எண்ணெய் ஊத்திக்கிறேன். எண்ணெய் ஊத்துறதுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, நம்ம சிக்கன் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இதை அப்படியே போட்டு வதக்க வேண்டியதுதான். Much later. சிக்கன் சூப்பரா வெந்திருக்கு. நீங்க டேஸ்ட் பண்ணி பாப்போம். கொஞ்சம் லைட்டா புளிக்குதுப்பா, மத்தபடி உப்பு காரம்லாம் சூப்பரா இருக்கு. ஓகே, இன்னும் நம்ம பீஸாவோட டாப்பிங்ஸ் மட்டும் தான் ரெடி பண்ணல. ரெடி பண்ணிட்டு ஓவன்ல வச்சா நம்மளுக்கு சிக்கன் டிக்கா பீஸா ரெடி ஆயிடும். அதனால இனிமே நம்ம பேசாம டைரக்டா டாப்பிங்ஸ் ரெடி பண்ணிட்டு ஓவன்ல வச்சு சாப்பிட வேண்டியதான். A few inches later. நண்பா, ஒரு வழியா பீஸா டாப்பிங்ஸ் ரெடி பண்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். டாப்பிங்ஸ்க்காக நம்ம என்ன வச்சிருக்கோம்னா கேப்சிகம் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பீஸா சாஸ், வெங்காயம், சிக்கன் டிக்கா பீஸால அதனால ஃப்ரை பண்ண சிக்கனு, தோ பாருங்க தோசை கல்ல சுட்ட மைதா மாவு, கடைசியா
பீஸாக்கு மெயின் தேவையான சீஸ் இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு சீஸ் போடுறோமோ அந்த அளவுக்கு பீஸா சூப்பரா வரும். நம்ம டாப்பிங்ஸை ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் பீஸா சாஸை சுட்ட மைதா மாவுல அப்ளை பண்ணுவோம். எல்லாத்தையும் நல்லா அப்ளை பண்ற வேண்டியதான். நல்லா காரசாரமா சூப்பரா இருக்கும். அடுத்தது கேப்சிகம் நம்மளுக்கு அவ்வளவும் பிடிக்காது, அதனால கொஞ்சோண்டு மட்டும் போட்டுப்போம். நெக்ஸ்ட் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை தாராளமா அதிகமா போட்டுக்கலாம். அப்புறம் சிக்கன் பீஸே அப்படியே மழை சாரல் மாதிரி தூவி விட வேண்டியதான். கடைசியா சீஸ் தாங்க அள்ளி அப்படியே போட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம எந்த அளவுக்கு சீஸ் அதிகமா போடுறோமோ அந்த அளவுக்கு பீஸா நம்மளுக்கு சூப்பரா வரும். போட்டு இதை போயிட்டு தோசை கல்லில் வேக வச்சா நம்மளுக்கு பீஸா ரெடி ஆயிடும். ஓகே, வாங்க நம்ம இதை போயிட்டு டைரக்டா தோசை கல்லில் வைப்போம். தோசை கல் வெந்துட்டு இருக்கு, அப்படியே அழகா வைக்க வேண்டியதான். என்னப்பா ஒட்டிக்கிச்சு நல்லா. பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு, பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுது. ஓகே, நம்ம பீஸா ரெடி ஆனதுக்கு அப்புறம் சாப்பிடலாம். இதை பார்க்கும்போது எனக்கு அந்த காக்கா முட்டை படத்துல தோசைகள்ல பீஸா சுடுவாங்க பாத்தீங்களா, அதுதான் ஞாபகம் வருது. வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். One eternity later. சூப்பரா வெந்திருக்குப்பா பீஸா. ஆவி பறக்கிற டீயை பார்த்திருப்பீங்க, இப்ப ஆவி பறக்கிற பீஸாவை பாருங்க, வேற லெவல்ல வந்திருக்கு. ஓகே நண்பா, ஃபைனலி நம்ம பீஸா ரெடி. நம்ம ஆக்சுவலா 3 பீஸா செஞ்சோம். ஒரு பீஸா வீட்டுல கொடுத்தாச்சு, மீதி 2 நம்ம சாப்பிட போறோம். இன்னைக்கு நம்ம வச்சு சாப்பிட போறோம். ஓகேவா, சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கெச்சப்பை ஊற்றிப்போம். ஆல்ரெடி நம்ம சாஸுக்கு கெச்சப் ஊற்றணும், இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா லைட்டா அப்ளை பண்ணிப்போம். ஓகே, டெலிஷியஸா இருக்குப்பா, பார்க்கவே சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். பீஸை கட் பண்ணி, ஐயோ இதெல்லாம் எப்படி கட் பண்ணணும்னு கேக் வெட்டுற மாதிரி வெட்டிப்போம். வருமானே தெரியல. ஓ, அந்த அளவுலாம் பொறுமை இல்லை, கையாலே பிச்சு சாப்பிட வேண்டியதான். என்னப்பா சிக்கன் பீஸே வரல, வச்சுக்க வேண்டியதான். நம்ம சூப்பரா சாப்பிடுவோம். ஓவரா காலுதுப்பா. மற்றபடி உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு. காஷ்மீர் சில்லி பவுடர் அதிகமா போட்டதால ஓவரா காலுதுன்னு நினைக்கிறான். பீஸா வேற லெவல்ல இருக்கு. பட் என்ன, நம்ம காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம் அதிகமா போட்டேன்னு நினைக்கிறேன், அதனாலே சாஸ் கொஞ்சம் லைட்டா காலுது. மற்றபடி எல்லா டேஸ்டும் சூப்பரா இருக்குப்பா. நான் என்னமோ தோசை மாதிரி வரும்னு நினைச்சேன், பரவாயில்ல, எல்லாமே சூப்பரா வந்திருக்கு. இருங்க, இன்னொரு பீஸ் சாப்பிடுவோம். ஆல்ரெடி இந்த பீஸ் சாப்பிட்டாச்சு, நெக்ஸ்ட் இந்த பீஸ் சாப்பிடுவோம். இது பாத்தீங்கன்னா நம்ம நல்லா குக் பண்ணிருக்கோம். சீஸ் எப்படி மெல்ட் ஆயிருக்கு பாருங்க. இதான நம்ம பார்ஷியலா தான் குக் பண்ணிருக்கோம். ரெண்டுத்தையும் சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கணும்ல, அதுக்காக தான். இது எப்படி நம்ம செஞ்சாலும் இதை கட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. 1 minute later. சரி, இவ்வளவு ஆடா இருக்கும். இருங்க, இதை சாப்பிடுவோம். இந்தாங்க பீஸா, உங்களுக்கு ஒரு வாய், இப்ப எனக்கு ஒரு வாய். இருங்க, சிக்கன் வேற மிஸ் ஆயிடுச்சு, சிக்கனோட தரேன். சிக்கன் டிக்கா பீஸா உங்களுக்கு ஒரு வாய்,
இப்ப எனக்கு ஒரு வாய். இது காரம் கரெக்டா இருக்குப்பா. அது என்ன ஒரு பீஸா காரம் கரெக்டா இருக்கு, ஒரு பீஸா காரம் கரெக்டா இல்ல, என்னன்னே தெரியலையா. சூப்பரா இருக்கு. நீங்களும் மறக்காம இதை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஓகே, இதான் நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, தூங்க வேற போனோம். இதான் எனக்கு டின்னரு. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா குழந்தை விட்டு தூங்க போறேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா சாப்பிட்டு நிம்மதியா தூங்குங்க. ஓகே, இதான் நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய vlog வீடியோ வேணுமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான vlog வீடியோல நம்ம சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய் பாய்.